வெல்கம் பேக் டு ஓல்ட் இஸ் சேனல். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் டேப் ரெக்கார்டரில் உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது என்ன ப்ராப்ளம்னா, நம்ம டேப் ரெக்கார்டரை ஆன் பண்ண உடனே ஒரு பயங்கரமான சத்தம் வரும். நம்ம கேசட் போட்டால் கேசட் பாடாது, ஆனால் ஸ்பீக்கர் பொத்து போகும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கர சவுண்டு வரும். அது எதனால அந்த சவுண்டு வருது, அது வந்து ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். அது எப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த டேப் ரெக்கார்டர் வந்து நேஷனல் FM15 மாடல் நம்பர் வந்து FM15. இது ஒரு நல்ல மாடல் டேப் ரெக்கார்டர், நல்ல ஸ்டாண்டர்ட் டேப் ரெக்கார்டர். இந்த டேப் ரெக்கார்டரில் பெல்ட் ப்ராப்ளம்லாம் இருந்து அதில் போய் நான் சால்வ் பண்ணியாச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ப்ளே பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, நான் ப்ளே பட்டனை தான் ப்ரெஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகே, இப்போ நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ ஃபார்வர்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். அப்பவும் சத்தம் போடுது. ஓகே, இப்போ ரிவர்ஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ நான் இப்போ டேப் ரெக்கார்டர் சைடு நான் எந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணாலும் அது சத்தம் தான் போடும். இதில் உள்ள பாட்டு நமக்கு கேட்காது. இது என்ன ப்ராப்ளம்னா, ரெக்கார்டிங்க்குன்னு சொல்லி ஒரு லிவர் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லிவர் இது வந்து நம்ம ரெக்கார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது இந்த லிவர் தான் வந்து நமக்கு ப்ரெஸ் ஆகும். இது என்ன ஆகும்னா, நம்ம கொஞ்ச நாள் போடாமல் வைக்கிறதுனால இது ஜாம் ஆகிடுது. அதாவது இது என்னன்னா, ஒரு ஸ்ப்ரிங் ஆக்ஷனில் இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டால் பழைய இடத்துக்கு போகணும். ஆனால் அது கரெக்டாக போகாமல் இருந்துன்னா இந்த மாதிரி ஒரு சவுண்டு வரும். இது சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ப்ராப்ளத்துக்காக அது போர்டில் ப்ராப்ளம் இருக்குது, ஐசி போயிட்டு டையோடு போயிட்டுன்னு சொல்லி ஒன்றா கலத்தி மாற்றவங்க செட்டு வந்து ப்ராப்ளம் ஆகிடும். ஆனால் இது ப்ராப்ளம் என்னென்னா, இதுதான் ப்ராப்ளம். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நம்மக்கிட்ட சுவிட்ச் கிளீனிங் ஆயில்னு ஒரு ஆயில் இருக்குது. இந்த ஆயில் வந்து உங்களுக்கு வேணும்னா நான் ஃப்ரீயாக தரேன். நீங்கள் கொரியர் சார்ஜ் மட்டும் தந்தால் போதும். இது வந்து சுவிட்ச் கிளீனிங் ஆயில். இந்த ஆயிலை நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்க்ரூ டிரைவர் ஏதாவது நீங்கள் எடுத்து என்ன பண்ணலாம்னா, இதில் ஒரு ட்ராப் விட்டிங்கன்னா அப்படியே போய், இப்போ அந்த சுவிட்சஸ் எல்லாம் க்ளீன் பண்ணணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ராப் விட்டிங்கன்னா கரெக்டாக போயிடும். அந்த மாதிரி இப்போ இதில் ஒரு ட்ராப் விடுறேன், இந்த போகுது. இதை விட நைஸாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, சிரிஞ்சு இருக்குல்ல, அந்த சிரிஞ்சை எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ எங்கெல்லாம் வேணுமோ அங்கெல்லாம் ஒரு ட்ராப் விட்டுங்க. சரி, ஓகே. இப்போ 2-3 தடவை நம்ம கையெடுத்து அதை இந்த மாதிரி ஃப்ரீ பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து கரெக்டான பொசிஷனில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு சரியாக ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ ரீஸ்டோர் ஆகலை, இன்னும் ரீஸ்டோர் ஆகலை, ஜாம் ஆகிருக்குது. இப்போ நல்லா ஃப்ரீ பண்ணி விட்டாச்சு. சுவிட்ச் கிளீனிங் ஆயில் போட்டு அதை க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம இப்போ இருக்க ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ நான் ப்ளே பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். வேறு எந்த சவுண்டும் வரல. ஸ்டாப் பண்ணிட்டேன், ஃபார்வர்ட் பண்ணுறேன், வரல, ரிவர்ஸ் பண்ணுறேன், வேறு எந்த சவுண்டும் வரல. இங்கே ஃபுல் வால்யூமில் வச்சுருக்கிறேன். ஃபுல் வால்யூமில் இருக்குது. ஒரு சின்ன ஒரு சவுண்டு மட்டும் தான் வந்துட்டுருக்கு. ஓகே, இப்போ அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டு. இது ஒரு பெரிய மேஜர் ப்ராப்ளமாக இருந்துகிட்ருக்கு. இது வேறு ஒன்றும் இல்லை, அந்த ரெக்கார்டிங் லிவரை வந்து நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி சுவிட்ச் கிளீனிங் ஆயில் போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா போதும், சரியாயிடும். இப்போ இந்த ஹெட்டை வந்து லைட்டாக, ஏன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தது, அதனால் இந்த ஹெட்டை லேசாக க்ளீன் பண்ணிடும். ஹெட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஹெட் கிளீனர் இருக்குது நம்மகிட்ட. உங்களுக்கு நான் வேணும்னா தரேன். இதுக்கு நீங்கள் காசு தர வேண்டாம். இதுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன். ஏன்னா ஹெட்டில் நிறைய அழுக்கு இருக்குது. ஹெட்டில் இவ்வளோ அழுக்கு இருந்திருக்கு. ஓகே, அப்புறம் அடுத்த சைடு வருது, நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ ஒரு கேசட் போட்டு பார்ப்போம். ஓகே, இனி நம்ம இதெல்லாம் கேபினெட்லாம் கரெக்டாக செட் பண்ணும்போது நமக்கு குவாலிட்டியெல்லாம் கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டு. ஓகே, இதில் இன்னொரு ப்ராப்ளம், இந்த ரெக்கார்டிங் லிவர்னால இன்னொரு ப்ராப்ளம் வரும். எப்படின்னா, சில டேப் வந்து பாடிட்டு இருக்கும், திடீர்னு பாடாது. நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா பாடாது, சவுண்டு ஒன்றுமே வராது. என்ன பண்ணணும்னா, இந்த சிக்னலுக்குள்ளதை இந்த மாதிரி லேசாக தொட்டோன்னா பழையபடி பாட ஆரம்பிச்சிடும்.
அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி போட்டிங்கன்னா பாடாது. இந்த இடத்துல லேசாக தொடணும், தொட்டா பாடும். இந்த ப்ராப்ளத்துக்கும் காரணம் இதுதான், அந்த லிவர் தான். நீங்கள் அந்த லிவர் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகலைன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரும். என்னென்னா டேப் வந்து பாடிட்டு இருக்கோம், திடீர்னு பாடாது. ஆனால் இந்த இடத்துல இருக்குல்ல, நீங்கள் ப்ளே பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்கள் தொட்டிங்கன்னா திருப்பி பாட ஆரம்பிச்சிடும். பழையபடி நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கேசட்டை போட்டு நீங்கள் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா பழையபடி இதே மாதிரி பாடாது. ஹெட் வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆகிட்டுன்னு நினைப்பீங்க. ஆனால் ஒன்றும் இல்லை, இந்த ப்ராப்ளத்துக்கு காரணம் வந்து இந்த லிவர் தான். இந்த லிவர் வந்து கிளியராக இருந்ததுன்னா பாடும். இப்போ இந்த ப்ராப்ளம் இதில் வந்து எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிட்டு, இப்போ ஸ்பீக்கரில் சின்ன சின்ன இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குது. அதனால் சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரில. இனி எல்லாம் க்ளோஸ் பண்ண பிறகு தான் சவுண்ட் குவாலிட்டி தெரியும். ஓகே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் வரும். நீங்கள் எல்லா வீடியோஸும் பாருங்கள். ஈரோட்டில் இருந்து ஒரு பெரியவர் வந்து ஒரு ரெக்கார்ட் பிளேயருக்கு ஒரு மோட்டர் கேட்டார். ஸோ அவங்களுக்கு வந்து நான் அந்த மோட்டரை வந்து நான் வீடியோ எடுத்து அனுப்பிவிட்டேன். சார் குட் மார்னிங் சார். இது பிலிப்ஸ் ரெக்கார்ட் பிளேயர் இது மோட்ரு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் சார், நீங்கள் ட்ரை பண்ணுறேன்னு நீங்கள், அதனால் கொஞ்சம் தயவுசெய்து வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே இருக்குது ஒன்று, அது சரியில்லைங்க. அதனால் இது 582 இது நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சார். தேங்க்யூ. அவங்களுக்கு அதில் புள்ளி எல்லாம் கனெக்ட் பண்ணி கேட்டாங்க. ஸோ எல்லாமே நான் ஆன்லைன்லேயே ஃபோன்லேயே நான் அவங்களுக்கு நல்ல வயசானவர் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அனுப்புனாலும் அது எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு தெரியாதுங்களா சார்? சார் செட் பண்ணி கொடுத்துறீங்களா சார்? நான் அப்படியே ஃபிட் பண்ணிடுவேன் சார். சார் பாட்டு பாடுது சார், ஸ்பீடெல்லாம் கரெக்டுங்களா சார்? சார் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது சார், நல்லா இருக்குது சார், ஓடுதுங்க. அவங்க வந்து வீட்டில் அதை அவங்க பிளேயரில் கனெக்ட் பண்ணி அதை பாட்டு போட்டு திருப்பி எனக்கு அதை அனுப்பிவிட்டாங்க. அவங்களுக்கு இருந்த சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா, ஏன்னா ரொம்ப நாளாக அந்த ரெக்கார்ட் பிளேயர் வந்து பாடாமல் இருந்தது. அது திருப்பி பாடிக்கணும்னு சொல்லணும்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நம்ம வீட்டிலே அவங்களே, ஏன்னா இந்த மாதிரி சர்வீஸுக்கெல்லாம் இப்போ ஆள் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் எதனால வருது அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாங்கிறது தெரியணும். அதுதான் நம்ம இந்த சேனலோட நோக்கம். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், எல்லா வீடியோஸும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வர வரைக்கும் பாய்.